இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உருட்டு மொபைல். வெளியே 3 கேமரா இருக்கும், உள்ள ஒரே ஒரு கேமரா தான் இருக்கும். நம்ம வீடியோல இதை ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை திருப்பி ஃபிக்ஸ் பண்ணி ஆன் பண்ண முடியுமா அப்படின்றதா இந்த வீடியோ. இதுதான் மதர் போர்டு. இதுல முதல்ல இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ஃப்ரண்ட் கேமரா. இப்போ மதர் போர்டை உள்ள வச்சிடலாம். சார்ஜிங் போர்டோட கேபிள் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ டிஸ்பிளேவை கனெக்ட் பண்ணிடுவோம். இதுக்கப்புறம் ஆண்டனா, கடைசியா இந்த சைனா பேட்டரி. 1 2 3 சோல்ஜர்ஸ் பேட்டரியை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போமா? இவனுக்கு சாவே கிடையாது. வந்துருச்சு. டச்ல ஒர்க் ஆகுது. எல்லாத்தையும் முடியுமா? ஃபிங்கர் பிரிண்ட். சோல்ஜர்ஸ் சக்சஸ்ஃபுல்லா இந்த போனை ஆன் பண்ணிட்டோம். ஆபரேஷன் சக்சஸ். இதுல ஃபுல் வீடியோ கொடுத்துருப்போம், செக் பண்ணி பார்த்துங்க.